உங்க வீட்டுல உள்ள குட்டீஸ்க்கு பிடிச்ச மாதிரி நல்ல பிளேஸ் சொல்றேன். வீடியோ சேவ் பண்ணிட்டு காய்ஸ் கிளப்பி ஃபாலோ பண்ணிக்கோங்கப்பா. குற்றாலத்துல ஒரு குழியில போட்டு அது பக்கத்திலே இருக்கிற தென்மலை ஒட்டக்கல் மாண்புங்க தான் போனோம். இங்க ஒரு ஆள் உள்ள போறதுக்கு 50 ரூபா சார்ஜ் பண்றாங்க. சின்ன பசங்களுக்கு ஃப்ரீ. அதுக்கப்புறம் என்ன நீங்களே பாருங்க. குட்டியே புள்ளிமான் குட்டியே இவன் கொடுத்த மட்டும் வர மாட்டேங்குது. நாங்களும் புள்ளிமானுக்கு புல்லு கொடுத்து தடை விட்டுட்டு அப்படியே இந்த சைடு திரும்பி பார்த்தா சின்ன பசங்க விளையாடுற மாதிரி இருந்துச்சு. சரி நானும் அதுல கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு இருந்தேன். இங்கேயே வந்து உங்க குட்டி அழுதாங்கன்னா வாய் அடைக்கிறதுக்கு உள்ளேயும் முட்டாய் கடையும் இருக்கு. அது மட்டும் இல்லாம டாய்லெட் வசதியும் கூட இருக்குங்க. இந்த பிளேஸோட ஃபுல் டீடைல் வேணும்னா புள்ளிமான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் என்ன நாங்களும் லெமன் சோடா குடிச்சிட்டு கிளம்பியாச்சுங்க.